கைஸ், நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? அந்த காலகட்டத்துல வாழ்ந்த மக்கள் எல்லாம் ஃப்ரிட்ஜ் இல்லாம எப்படி உணவு பொருட்களை பாதுகாப்பாக வச்சிருப்பாங்கன்னு. இப்ப நீங்க பாக்குற இதுதான் அந்த காலகட்டத்துல வாழ்ந்த மக்களால பயன்படுத்தப்பட்ட குளிர்சாதன பெட்டி, அதாவது ஃப்ரிட்ஜ். இதுக்காக முதல்ல இவங்க ஒரு மண் சட்டியை எடுத்து அதுக்குள்ள ஒரு மண் குடத்தை வச்சு அதுக்குள்ள நல்ல மணலை நிரப்பி அது ஃபுல்லாக தண்ணியை நிரப்புறாங்க. அதுக்கப்புறம் நமக்கு தேவையான உணவு பொருட்களை அதுக்குள்ள வச்சு ஒரு நனைஞ்ச துணியால அதை நல்லா மூடுறாங்க. இதனால என்ன நடக்குதுன்னா, அதுக்குள்ள இருக்கிற தண்ணி எல்லாமே ஆவியாகி போகிறதுனால எவாபரேஷன் காரணமாக அதுக்குள்ள இருக்கிற அந்த உணவு பொருட்கள் எல்லாம் நல்லா கூலிங் ஆகுது. அதனாலேயே அந்த உணவு பொருட்கள் எல்லாமே நீண்ட நாட்களுக்கு கெட்டு போகாம அப்படியே இருக்கவும் செய்யுது.